ஐயோ வீட்டில் இருந்து எனக்கு போர் அடிக்குது. ஐயோ இதே டைலாக் எத்தனை தடவை சொல்லுவேன், கொஞ்ச நேரம் பொத்திக்கிட்டு இரு. பசங்களாம் 2 பேரும் கேளுங்க, நாளைக்கு நம்ம வெளியில் ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அதனால எல்லாரும் ரெஸ்ட் எடுங்க, நல்லா இப்போவே போய் தூங்குங்க. வெளியிலையா? ஏ எஸ் ஜாலி ஜாலி. எங்கே போக போகிறோம்? பீச்சுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சுல, அதனால நம்ம பீச்சுக்கு போகலாம். ஓ பீச்சா? அப்போ தான் சரி, இவனை தண்ணியில் தள்ளி விட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அங்கே போய் தள்ளி விட்டுற வேண்டியதான். தள்ளி விட்ட உன் வாய் பொழந்துக்கும். வாய் மூட்டு ஏறி அப்படியே அமைதியா. ஓ 2 பேரும் சண்டை போடாதீங்க, சண்டை போட்டீங்க அப்புறம் நாளைக்கு கூட்டிகிட்டு போக மாட்டேன். சரி நான் எதுவுமே பண்ணலையே. அவள் தானே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன், அவ்வளோ சொல்லுங்க. நான் சொல்லுவேன், உனக்கு என்ன, வாய் மூட்டு போ. நான் ஒருத்தன் சொல்ல, அவங்க 2 பேரையும் தான் சொல்கிறேன். 2 பேரும் அமைதியாக தூங்க போங்க. நான் இப்போ போகல, நான் கொஞ்ச நேரம் டிவி பார்க்க போகிறேன். சரி அப்படின்னா நானும் கொஞ்ச நேரம் டிவி பார்க்க போகிறேன். இப்போ ஒழுங்காக 2 பேரும் தூங்க போகல, என்கிட்டேருந்து அடி வாங்குவீங்க. ஒழுங்காக போங்க. சரி அப்படின்னா நான் தூங்க போகிறேன். அப்படின்னா நானும் தூங்க போகிறேன். ஏன்டி நான் காப்பி பண்ணுறேன்? நான் டிவி பார்க்க போகிறேன்னு சொன்னேன், நீனும் டிவி பார்க்க போகிறேன்னு சொல்கிறேன். நான் தூங்க போகிறேன்னு சொன்னால் நீனும் தூங்க போகிறேன்னு சொல்கிற. அதெல்லாம் இல்லை, நான் ஏற்கனவே நான் மனசில் யோசிச்சு வச்சுருந்தேன் அப்படி பண்ணோன்னு. நீ வேணா வேறு ஏதாவது பண்ணு. ஏதாவது பண்ணிக்கோ போடி. என்னது இது, தலைக்கு பின்னாடி ஏதோ கால் இருக்கிறது மாதிரி இருக்கு. நான் தாண்டி இது. சீக்கிரம் எந்திரி, கிளம்ப வேண்டாம். ஓ நீ என்ன கால் எடுத்தா, நான் வரேன். சீக்கிரம் கிளம்பி வா போகலாம். சரி சரி, நீ வரல கிளம்பு. கொஞ்சம் நவுந்து போய் உக்காரேன். எல்லாம் முடியாது. எதுக்கு இப்படி சும்மா சண்டை போட்டே இருக்கீங்க தினமும்? கொஞ்சம் நவுந்து தான் உக்காரேன். நான் பீச்சுக்கு போகும்போது வெளியில் விளையாடுறது அழகு எல்லாத்தையும் ரசிச்சுக்கிட்டு வரேன். இவ்வளோ நவுந்து போக சொல்லுங்க. அதான் சொல்கிறேன், நவுந்து போயேன். அவன் மட்டும் தான் ரசிக்கிறானா? நானும் ரசிக்கிறேன். அவனு நவுந்து போக சொல்லுங்க. ஐயோ இப்படியே நீ எல்லாரும் 2 பேரும் பண்ணிட்டு இருங்க. சொல்லல் பேச்சு ஒன்றும் கேட்க மாட்டாங்க. பரவாயில்ல, சின்ன பசங்க தானே, விடு. இல்லை நீங்கள் வேற, நீங்கள் இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறதுனால தான் அவங்க கெட்டு போயிட்டு இருக்காங்க. நாங்களாம் சின்ன வயசில் இருக்கும்போது என்னோட தம்பி தங்கச்சி அக்கா அண்ணன் எல்லாருமே சேர்ந்து ஜாலியாக இருந்தோம். இவங்கள மாதிரி எங்கே சண்டை போட்டு இருந்தோம். இப்போ அடி கார் விட்டு வெளில வந்தவன் தான் கால் சரியாக இருக்குது. அப்படியே காரில் உட்காந்துட்டே இருந்தோன்னு கால் வலிக்குது. ஆமாம், ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்காந்தா அப்படிதான் இருக்கும். சரி எல்லாரும் வாங்க, தண்ணிக்குள்ளே இறங்குங்க 2 பேரும். சரி. பீச்சு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சரி தள்ளி விடணும்னு நினச்சிட்டு இருந்தா, மறந்தே போயிட்டுனே ஒன்று. சமாளிக்காத, உனக்கு பயம். இது என்னை தள்ளி விட்டா என்ன ஆகும்னு உனக்கே தெரியும், அதனால பயந்து நீ தள்ளி விடாமல் இருந்த. ஐயோ சின்ன பசங்கன்னு நிரூபிக்கிறீங்க. இப்போ பீச்சுக்கு போனதுனால என் மைண்டு நல்லா கிளியர் ஆயிடுச்சு, அதனால எனக்கு இப்போ கோவமே வரல. அப்பா நம்ம டெய்லி சண்டே இந்த மாதிரி பீச்சுக்கு போகலாமா? ஆமாப்பா ப்ளீஸ். அவ்வளோ தானே, கண்டிப்பாக போகலாம். டெய்லி பீச்சுக்கு போகிறதுக்கு பைசா இருக்கா? ஐயோ சும்மா காசுன்னு பேசிட்டு இருக்காதுட. பசங்களோட சந்தோஷம் தான் முக்கியம். இப்படியே சொல்லி இருக்கிற சொத்து பூரா தீர்த்துருங்க. ஆமாம், பசங்களோடையும் எனக்கு அந்த சொத்து தான் முக்கியம். என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? பசங்க தான் எப்பவுமே முக்கியம். ஐயோ அம்மா அப்பா எங்கள் 2 பேரையும் சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்படி சண்டை போடுறீங்க. ஆமா அப்பனா இப்போ நம்ம 2 பேர் தான் அம்மா அப்பா, அப்புறம் இவங்க 2 பேர் தான் இது சின்ன பசங்க. வேறு நாள் பசங்க என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு. எல்லாம் அவங்களால தான். போங்க, நான் உங்கள் 2 பேர் கூடயே இனிமேல் பேச மாட்டேன். நானும் தான். ஏமா ஏன் பேச மாட்டேன்? இப்படி நீங்கள் 2 பேரும் சண்டை போட்டு இருந்தீங்கன்னா நான் எங்கே அவங்க கூட பேசுறது? சரி சரி, இன்னும் நாங்கள் சண்டை போட மாட்டோம். அப்பனா சரி, மை பெஸ்ட் பேரண்ட்ஸ். இப்போ சின்ன பசங்க நம்ம என்ன செய்யணுமோ அதை தான் செய்கிறாங்க. ஆமாங்க, என்னை மன்னிச்சிருங்க. இல்லை நீ கூட என்னை மன்னிச்சிடணும். இப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. சண்டை போடாமல் இருந்தால் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தங்கச்சி, நான் நிறைய கிட்டேயும் நான் தப்பாக பேசிட்டேன், அதுக்கு ஒன்று மன்னிச்சிருந்தேன். இல்லைண்ணா, நீங்களும் என்னை மன்னிக்கணும், நானும் நிறைய தப்பாக பேசிட்டேன். ஆமாங்க, சின்ன பசங்க நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் பண்ணுறாங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலினா எங்கள் ஃபேமிலி மாதிரி தான் இருக்கணும். நீங்கள் என்னங்க அவங்களோட ஃபேமிலி எப்படி இருக்குன்னு சொல்கிறீங்க? அவங்களோட ஃபேமிலி அவங்க இஷ்டத்துக்கு வச்சுக்கணும். அதுக்குன்னு ஃபேமிலி மறுத்துட்டணுமா அவங்க வச்சுக்க கூடாதுல்ல. அதுவும் சரிதான். சரி, அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த சேனலில் உள்ள நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரணும்னா அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. ஓகே, இதே மாதிரியே உங்களை வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். இது வரைக்கும் பாய்.